பிதாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை திடீர்னு குணமாக்கினீர். இயேசு எந்த கடலோரமாய் நடந்து சென்றார்? மீன் பிடித்துக் கொண்டிருந்த 2 சகோதரர்கள் யார்? பேதுருவின் சகோதரன் யார்? செபுதோயின் குமாரர்கள் யார்? யாக்கோபு, யோவான். இயேசு சீசர்களை அழைத்த இடம் எது? என் பின்னே கலிலேயா. வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தவர்கள் யார்? பேதுரு, யாக்கோபு, யோவான். இயேசுவின் கீர்த்தி எங்கு பிரசித்தமாயிற்று? சீரம். யாருடைய கடினமான உழைப்பு ஆண்டவருக்கு பிடித்திருந்தது? யாக்கோபு, யோவான். இயேசு முதலாவது யாரை சீசராக தெரிந்து கொண்டார்? பேதுரு, அந்திரேயா. என் பின்னே வாருங்கள் என்று இயேசு யாரை அழைத்தார்? பேதுரு, அந்திரேயா. பேதுரு அந்திரேயாவிடம் அழைத்து அவரிடம் கூறியதென்ன? உங்களை மனுஷனை பிடிக்கிறாக்குவேன். தாம் அழைத்த சீடர்களை எங்கு நற்செயல்களை செய்ய பயிற்றுவித்தார்? கலிலேயா. கடவுளின் ராஜ்யத்தின் முக்கிய பணி எது? விடுதலை பணி. இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். குஷ்டரோகியானவன் யாருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டான்? கர்த்தரிடம். இயேசு மனதுருகி கையை நீட்டி யாரை தொட்டார்? குஷ்டரோகியை யாரிடம் காட்ட கூறினார்? இயேசு எங்கே தங்கியிருந்தார்? வனாந்திரம். குஷ்டரோகி இயேசுவிடம் எதற்காக வேண்டிக் கொண்டான்? எனக்கு சுத்தமுண்டு, உம்மால் சுத்தமாவு. குஷ்டரோகம் பிடித்தவர்கள் எங்கு வாழ வேண்டும்? எந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மரித்து போவார்கள்? தொழுநோய். இயேசு தனது பணியை எங்கு செய்து கொண்டிருந்தார்? கலிலேயா. தொழுநோய் பிடித்தவர்கள் எப்படி சத்தம் போட்டு கொண்டிருக்க வேண்டும்? தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களை மனிதனாக யார் கருதவில்லை? தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களை மனிதனாக யார் கருதவில்லை? யூத சமூகம். இயேசு தொழுநோயாளிகளுக்கு எவ்வாறு சுகம் கொடுத்தார்? என்ன சுத்தமுண்டு, உம்மால் சுத்தமாகு. யார் கட்டளையிட்டிருக்கிறவர்களை சாட்சியாக செலுத்த கூறினார்? மோசே. சுகம் பெற்ற குஷ்டரோகியிடம் இயேசு கூறியது என்ன? ஒரு குற்றம் செல்லாதபடி ஜாக்கிரதையா இரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா, God bless you. அடுத்த வருஷத்தோட நான் வரேன். டாடா.